வந்துட்டாயா. Hi guys. So guys, இன்னைக்கு நான் செம்ம எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு நானே வந்து ஒரு gift வாங்கிக்கிட்டேன். விசித்திரமா இருக்குல, ரொம்ப நாள் ஆச்சுங்க. லைக் எனக்கும் ஒரு gift ஒன்னு வாங்கி சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க. அப்படி என்ன வாங்குனேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க. யக்ஷுஷ்மி, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? கண்ணாடி சார் அது. So guys, அது என்ன giftன்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க எக்ஸைட்டடா இருக்கீங்களா? நானும் எக்ஸைட்டடா இருக்கேன். நானும் வந்து சர்ப்ரைஸா பார்க்குற மாதிரி வச்சுக்கிறேன். யார் சாமி இவன்? எங்க இருந்து வந்திருக்கான்? இதுதாங்க PS5. கடைசியா நான் PlayStation எப்போ விளையாண்டேன் அப்படின்னா, அதாவது என்கிட்ட சொந்தமா வச்சு விளையாண்டது வந்து 2012 2013 கரெக்டா ஞாபகம் இல்லை. ஸோ அப்போ வந்து PS2 PS3 எனக்கு அது கூட ஞாபகம் இல்லைங்க. ஏதோ ஒன்று வச்சிருந்தேன். பட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு எக்ஸாக்டா. உண்மையா சொல்லணும்னா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ஃபீலுங்க எனக்கு. வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சரி ஈவினிங் கடைக்கு போய் செக் பண்ணி பார்த்தா இருந்துச்சு. இதோ வாங்கியாச்சு. டைனோசர்ஸ் குட்டி நினைச்சவனா தூயின் போயிட போறான்டா. இது ஒரு அரிய வகை உயிரினம். இது கூட என்னடா வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். இன்னொரு கேமிங் கான்சோலுங்க, சார்ஜ் ஸ்டாண்டுங்க. இதுல ஸ்டாண்ட் வச்சு 2 கேமிங் கான்சோல் சார்ஜ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் வாங்குனது. நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். வாங்க நம்ம இப்போ PS5 அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸுக்குள்ள பாக்ஸ் போட்டிருக்காங்க. ஓபன் பண்ணணும் தான். மக்களே, நம்ம இப்போ பெஸ்ட் பே வந்திருக்கோங்க. அண்ட் நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்க போகிறோம். அண்ட் இந்த டைமில் அது என்ன கிஃப்ட்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம இப்போ PS5 தான் வாங்க போகிறோம். அண்ட் அது கூட PS5 கனடாவில் என்ன ரேட்டில் இருக்குது அண்ட் வேறு என்னென்ன PS5 கேஜெட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கைஸ், இன்னைக்கு என்ன வாங்க போகிறோம்? PlayStation. ஓ, இங்கே இருக்கு PlayStation PS5. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாமா? $649ங்க பிஃபோர் டேக்ஸ். ஸோ எப்படினாலும் $800 ஆகிடும். இங்கே கன்சோல்ஸ் இருக்குது, இது ரேசிங் கேம்ஸ்க்கு வீல்ஸ் அண்ட் பெடல்ஸ். இது பாருங்கள், இது ஒரு PlayStation விலை வந்துடுதுங்க. ஆல்மோஸ்ட் $550 வந்துடுது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பாருங்கள், பிங்க், ப்ளூ, ரெட் அண்ட் VR இருக்குங்க. PlayStationக்கு தனியாக VR. அப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்குது. பட் ஆனால் நான் இங்கே சிடியில் வாங்க போகிறது இல்லை இந்த டைம். நான் எல்லாமே வந்து லைக் ஆன்லைன்லேயே வாங்க போகிறேன். PS5 ஆப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோன்னா லைக் ஏகப்பட்ட கேம்ஸ் வந்து அதிலே வந்துடும். அதிலே நம்ம பே பண்ணி அதிலே வர்ச்சுவலாக வச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், very excited. Wow. Books இருக்கு, instruction books, one more console that comes with the PS5. அவ்வளோதாங்க, பாக்ஸ் எம்டி. ட்ராஃபி மாதிரி தூக்கி காமிக்கலாம்ல. இட்ஸ் நைஸ் கைஸ், இட்ஸ் வெரி நைஸ். ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சீன் போடுறணும். ஆக்சுவலி எக்ஸைட்டட். ஓகே, வாங்க நம்ம இப்போ நம்மளோட டிவியில் ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து அடிஷ்னல் கன்சோல். அண்ட் ஏற்கனவே ஒரு கன்சோல் இருந்துச்சுல, ஒயிட் கலர். ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்ஸ் அலாங் வித் PS5. இது அடிஷ்னலாக நான் வாங்கினது. ஸோ இது வந்து பர்பிள் கலர்னு சொன்னாங்க. பட் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து செரி ரெட் மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து இந்த சார்ஜ் ஸ்டாண்ட். ஆக்சுவலி கன்சோல் நீங்கள் விளையாடாதப்போ இதுலேயே நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே கேபிள் எதுவுமே இல்லைங்க. ஓயா, சார்ஜிங் கேபிள் இருக்குது. ஒரு மோடம் மாதிரி இல்லை பார்த்தா. இதுல வந்து PlayStation ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து கன்சோல் வைக்கிறது. ஆக்சுவலா 2 கன்சோல் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் வாங்கும் போதெல்லாம் ஆக்சுவலா 2 கன்சோல் வந்துச்சு. ஆக்சுவலி PlayStationோட 2 or 3 எனக்கு தெரியாது. பட் ஆனால் 2 கன்சோல் வந்துச்சு. இப்போலாம் ஒரு கன்சோல் வருது. அநியாயம் பண்றாங்க. ஆக மொத்தத்தில் இந்த PS5 பொறுத்த வரைக்கும் கேஜெட்ஸ்லுமே பாக்ஸ் கவருக்குள்ள ஒரு கவர் போட்டு வச்சிருக்காங்க. இந்த கன்சோல் என்னோட ஃபேவரேட்டுங்க. பாருங்க, கிளாஸா இருக்குல்ல. So guys, ஆல்மோஸ்ட் எல்லாமே செட் பண்ணியாச்சு. இதோ பாருங்க, PS5 கேபிள்ஸ், கனெக்டிங் கேபிள்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2 கேபிள் வந்துச்சுங்க. ஒன்று வந்து லைக் பவர் கனெக்ட் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஒரு HDMI கேபிள். இதுலேருந்து டிவி கனெக்ட் பண்ணுறது. ஸோ 2 கேபிள் வருது. கன்சோல் இதில் எப்படி சார்ஜ் போடணும்னா, இந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு பாயிண்ட் இருக்குங்க. ஸோ இதை எடுத்து நம்மளோட இதில் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா பண்ணிடலாம். இதில் போட்டால் சார்ஜ் ஆகிடும். ஓகே கைஸ், எல்லா கேபிளும் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம பட்டன் அமுத்தினா PS5 ஆன் ஆயிடும். ஸோ நம்ம ஆன் பண்ண போகிறோம். 3, 2, 1 ஆன் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸை பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. வாவ், லைட்லாம் செம்மையா இருக்கு பாருங்க. To the console with the USB cable and press the PS button. இங்கிலீஷ் Continue button. இவ்ளோ பெருசா அவங்க கொடுக்கறதே நம்ம வாசிக்க கூடாதுன்றதுக்காக தாங்க. கம்பெனி சீக்கிரத்தை வெளிய சொல்லாதடா. Update the system software to use network features and get the most out of your கனெக்ட் பண்ண உடனே அப்டேட் கேக்குதுங்க. Continue downloading the update file. 1 GB ங்க, 1 GB. 1 megabyte
அந்த அப்டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா லைக் நம்ம வந்து இந்த மாதிரி PlayStation ஆப் டவுன்லோட் பண்ணி ஃபோனில் நம்ம அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணணும். ஓகே, அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியாச்சு. அதில் லாகின் பண்ணலாம். சைன்ட் இன். He's in the right place and then a decent finish. That's a good goal.